Hey guys, welcome to shahinvlogz. இந்த வீடியோல நாங்க ரீசெண்டா வாங்கின OTG அவனோட அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். இது Borosil பிராண்ட்ல 60 லிட்டர்ஸ் OTG. நான் ரொம்ப நாளா இந்த அவனை Flipkartலயும் Amazonலயும் பார்த்துட்டே இருந்தேன். நான் ஆர்டர் புக் பண்ணி வாங்குறதுக்குள்ளேயே இது ஸ்டாக் அவுட் ஆயிடும். இதே Borosil பிராண்ட்ல வேற கெப்பாசிட்டி அவன்ஸ்லாம் அவைலபிளா இருந்துச்சு. 60 லிட்டர் மட்டும் எப்பயுமே ஸ்டாக் அவுட் ஆயிட்டே இருக்கும். நான் நியரஸ்ட் ஷாப்ஸ்ல பெங்களூர் மால்ஸ்ல எல்லாம் நான் தேடி பார்க்கும்போது 60 லிட்டர்ஸ் வந்து கிடைக்கல அங்கேயுமே. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணி ஃப்ளிப்கார்ட்டில் இந்த அவன் பார்த்த உடனே ஆர்டர் புக் பண்ணிட்டேன். 3 to 4 மெம்பர்ஸ் ஃபேமிலிக்கு இது கொஞ்சம் பெருசு தான். பட் இது வாங்கினதுக்கான மெயின் ரீசன் இதோட ரொட்டேசரி. யூஸ்வலாக நம்ம வந்து சிக்கன் மட்டும்தான் பேக் பண்ணுற மாதிரி ரொட்டேசரி வரும். இதில் வந்து சீக் கபாப்ஸ் பேக் பண்ணுற மாதிரியான அட்டாச்மெண்ட் இருக்குது. ஸோ இதோட அட்டாச்மெண்ட்ஸ்லாம் பார்த்துடலாம். இது கூட ஒரு கிரில் ட்ரே, பேக்கிங் ட்ரே, இதுதான் அந்த சீக் கபாப் அட்டாச்மெண்ட். இது வந்து நான் முன்னாடியே பார்த்தோம்ல வீல், அதோட நம்ம அட்டாச் பண்ணிட்டா இது வந்து ரொட்டேட் ஆகி கடையில் கிடைக்கிற மாதிரி சீக் கபாப்ஸ் நம்ம வீட்லேயே பண்ணலாம். சீக் கபாப்ஸ் மட்டும் இல்லை, இதில் பன்னீர் டிக்கா அப்புறம் ஸ்கியூவர்ஸ் யூஸ் பண்ணி பேக் பண்ணுற எல்லா ரெசிபியும் இதில் நம்ம ஈஸியாக செய்யலாம். இது வந்து க்ரம் ட்ரே. நம்ம பேக் பண்ணும்போது ஏதாவது செஞ்சுச்சுன்னா இதில் கலெக்ட் ஆகிடும். நம்ம இந்த ட்ரே மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணால் போதும், அவன் நீட்டாகவே இருக்கும். பாருங்க, நான் ட்ரை பண்ண ரெசிபிஸ் இதெல்லாம். ஃபோர் மந்த்ஸாக நான் இதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். அவன் ரொம்ப நல்லா இருக்குது. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. வாங்கினதுலேருந்து சூப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு. இது ஸ்பான்சர்ட் வீடியோ கிடையாது, பட் நான் யூஸ் பண்ணதில் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், யாராவது நீங்கள் OTG அவன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா Borosil OTG அவனே வாங்குங்க. இந்த கெப்பாசிட்டி இல்லைனாலும் சின்ன கெப்பாசிட்டியில் நீங்கள் வாங்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. See you all in the next video.